कमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाससात्यदेशतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। சரி, நானும் ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் ஹரே கிருஷ்ணா. நம்பருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நாம் மனைவி சார்பும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தவர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரே ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி. ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கோம் நாமும். அதாவது 16வது அத்தியாயம். அதுல வந்து நேற்று நம்ம பார்த்ததுல வந்து பாத்தீங்கன்னா அசுர குணங்கள் தெய்வீகமான குணங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அந்த தெய்வீகமான குணங்கள் நல்லா 26 குணங்கள் நம்ம தெளிவா படிச்சுட்டோம். அசுர குணங்கள் 6 குணங்கள் பத்தி இப்ப பகவான் வந்து ரொம்ப அழகா நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. ஸ்ரீமத் பாகவதம் மூலியமா நாம நிறைய விளக்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, இப்ப நம்ம பாக்குறது 6 ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சாச்சு. இப்ப நம்ம பார்க்க போறது அசுர இயல்புகளை பத்தி 7ல இருந்து 20 பதம் வரைக்கும் 2வது சாப்டரா நம்ம பார்க்க போறோம். அப்பமா ஹரே கிருஷ்ணா. அதிதி திதி இதை பத்தி ரொம்ப நம்ம விரிவா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதிதி திதியை பத்தி பார்த்தோம். அதிதின்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா தேவரோட தாயார்கள். அது திதி வந்து இந்திரனை கொல்லக்கூடிய பழிவாங்குதல் அந்த எண்ணம் இருக்கும். அது அசுரரோட தாய் அவங்க இல்லைங்களா? ஆனா 2 பேருமே கசிப முனிவர் தான் அவர் கணவரா இருக்கிறார். அவர் மனைவி 2 மனைவிகள் இருக்காங்க. இவங்க 2 பேரை வச்சு தான் ஸ்ரீமத் பாகவத்துல நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. நம்ம குறிப்பா தான் எடுத்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இப்ப அது அதே வந்து பாத்தீங்கன்னா கந்தம் 8ல அத்தியாயம் 16ல ஸ்லோகம் 17 இதுல என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, முனிவர்களின் சிறந்தவரே, மங்களகரமான வாரங்களை அளிப்பவர்களின் மிக சிறந்தவரே, தயவு செய்து தங்களது நிலையை கருத்தில் கொண்டு எனது புத்திரர்கள் இழந்து விட்டதை அவர்கள் திரும்ப பெறுவதற்கு வரங்களை அவர்களுக்கு அளிப்பாயாக அளிப்பீர்களா கேட்கிறார். இது யார் கேட்கிறாருன்னா தேவர்களோட தாயார் அதிதி கேட்கிறாங்க. அதிகோள் வேண்டுகோள் வைக்கிறாங்க தன் கணவர்கிட்ட. அவங்க குறிப்பா அதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா கசிப முனிவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. எல்லா ஜீவராசிகளையும் உருவாக்குற தன்மை உள்ளவர். அவர் எல்லா பிரஜாபதிகளும் பாத்தீங்கன்னா 10,000 20,000 உயிர் வாழிகளை உண்டு பண்றவங்க. அந்த சக்தியை பிரம்மா வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
இந்த மாதிரி நிறைய வரங்கள் கொடுக்குற சக்தி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உண்டு. அந்த மாதிரி ஒரு பெரிய பிரஜாபதிகள் இவங்க. சோ அதுதான் வந்து இங்க அதிதி என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, வரங்களை அளிப்பவர்கள் மிக சிறந்தவரே அப்படின்றாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து எங்களது நிலையில் கருத்தில் கொண்டு அப்படின்றாங்க. அதாவது தயவு செய்து எங்களது நிலையில் கருத்து கொண்டுன்றாங்க. இப்போ திதியோட தாயும் சேர்த்து சொல்றாங்க அவங்க. எல்லாரையும் எங்களுடைய அப்படின்றாங்க. அப்போ எனக்குன்னு சொல்லல அவங்க. தனியா எனக்குன்னு மட்டும் ஒரு மகன் வேணும்னு அவங்க சொல்லல அவங்க. தங்கள் நிலையில் கருத்தில் கொண்டு எனது புத்திரர்கள் இழந்து விட்டதை எனதுன்னு சொல்ல அவங்க பிள்ளைய திதியோட பிள்ளையை தன்னுடைய பிள்ளைய அவங்க பாவிக்கிறாங்க. அது புரிஞ்சுக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. அவர்கள் திரும்பி பெறுவதற்கு வரங்களை அவர்களுக்கு அளிப்பீர்கள். எனக்கு கூட வரம் தேவையில்லை, அந்த வரத்தை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப என்ன மாதிரி குணம் பாருங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதமான இந்த குணம். அதே வந்து பாத்தீங்கன்னா திதி அவ வேண்டுகோள் வைக்கிறாங்க. யாருக்கிட்ட? அவர் கணவர்கிட்ட. இதே ஸ்ரீமத் பாகவத்துல கந்தம் 6ல அத்தியாயம் 18 பதம் வந்து 31 37. இதுல என்ன சொல்லப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, திதி பதில் உரைத்தால், சிறந்த ஆத்மாவாகிய என் கணவரே, நான் என் மகனை இழந்து விட்டேன். தாங்கள் எனக்கு வரமளிக்க விரும்பினால் இந்திரனை கொல்லக்கூடிய மரணமற்ற ஒரு மகனை நான் வேண்டுகிறேன். ஏனெனில் இந்திரன் விஷ்ணுவின் உதவியுடன் என் இரு மகன்களான இரணிகசிபையும் இரணிகசிபையும் கொன்று விட்டான். இவங்க வேண்டுகோள் வைக்கிறாங்க தன் கணவர்கிட்ட. அவங்க வேண்டுகோள் வைக்கிற தன்மை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, இல்லைங்களா? அதாவது வேண்டுகோள் கிடையாது, இது கட்டளை இடுறாங்க. இது நீ செஞ்சுதான் ஆகணும்ன்றத கட்டளை இடுறாங்க. இந்த பதம் நம்மளுக்கு அப்படிதான் நம்மளுக்கு உணர்த்துது, இல்லைங்களா? ஸ்ரீமத் பாகவதோட பதம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள அதுதான் உணர்த்துது. நான் இழந்து விட்டேன், தாங்கள் எனக்கு வரமளிக்க விரும்பினால் இந்திரனை கொல்லக்கூடிய மரணமற்ற ஒரு மகனை நான் வேண்டுகிறேன். ஏனெனில் இந்திரன் விஷ்ணுதோடையும் என் இரு மகன்களையும் இரணிகசிபையும். அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, இந்த இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிதி கேட்டது தனது பங்கினை கேட்டால் பழிவாங்கும் எண்ணம் இல்லை, விரோதிக்கும் துன்பம் அளிக்காத தன்மை, விரோதி கூட துன்பம் வரக்கூடாது, அந்த மனப்பான்மையில தான் வந்து தாயார் கேட்கிறாங்க. அதிதி தாயார். திதி தாயார் என்ன கேட்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, குற்றத்தை ஒப்புக்கொள்ளாமை, விரோதியை கொல்லும் எண்ணம் இருக்கு, சதி திட்டம் இருக்கு, சூழ்ச்சி இருக்கு, தாழ்ந்த குணத்திலிருந்து தோன்றும் தீர்மானம். இப்ப தாழ்ந்த குணத்தின் தீர்மானம்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தனை கொல்றது சொன்னாவே அது தாழ்ந்த குணம், அது குணம்தான், அது தாழ்ந்த குணம் தான். அது ஒருத்தனை கொல்லணும், ஒருத்தனை அடிக்கணும், அவனை சித்திரவதைப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாவே அது தாழ்ந்த குணம் தான். அந்த இடத்துல அந்த தாயார் வந்துட்டாங்க. அதே மாதிரி சூழ்ச்சி பண்றாங்க, இந்திரனை கொல்லக்கூடிய பையன் வேணும் அப்படின்னு சூழ்ச்சி பண்றாங்க. அந்த விரோதியை கொல்லணும் எண்ணம், அந்த எப்படியாவது அவனை கொன்னு ஆகணும் அந்த மாதிரி ஒரு பிடிவாதமா இருக்காங்க. ஆனா அவங்க செய்யற தப்ப ஒத்துக்கொள்ள மாட்டேன்றாங்க. அவங்க டோட்டலாவே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, அதை ஒப்புக்கொள்ள மாட்டேன்றாங்க. சோ இந்த 4 விதமான செயல்பாடு இவங்க கிட்ட இருக்கு. அப்போ 2 பக்கம் மொத்தல மாதிரி ஆடி போச்சு அவருக்கு. யாருக்கு? இரணிகசிபு, இவரு கசிப முனிவருக்கு. இந்த சைட்ல பார்த்தா 2 பேரும் மனைவிதான், இந்த சைட்ல இவங்க இருக்காங்க, இந்த சைட்ல இவங்க இருக்கிறாங்க. என்ன பண்ண முடியும் அவரு? கடைசியில 2 பேருக்குமே இந்த விரதத்தை இருங்க அப்படின்றார். அதிதிக்கு வந்து பாத்தீங்கன்னா பயோ விரதம் இருக்கு சொல்றாரு, பயோ விரதம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா திதிக்கு வந்து பாத்தீங்கன்னா பும்சோன விரதம் சொல்றாங்க. இந்த விரதம் இருங்க அப்படின்னு இந்த தாயார்கிட்ட சொல்றாங்க. யார்? கசிப முனிவர் சொல்றாங்க. அப்போ இந்த 2 விரதத்துக்குள்ள ரொம்ப அழகான செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விரதம் வந்து இருக்கிறது வந்து பயோ விரதம் இருக்குது பாத்தீங்கன்னா, விஷ்ணு வந்து 3 முறை வந்து இந்த தாயாருக்கு மகனாக பிறக்கிறாரு பகவான். 3 முறை பகவான் பிறக்கிறார். இந்த தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா மருதுகள் பிறக்கிறாங்க. எத்தனை மருதுகள்னு அதையும் பார்ப்போம். இந்த விரதம் இருந்தா என்ன பலன் அப்படின்றது.
இதே ஸ்ரீமத் பாகவதம் 8வது கந்தம் 16வது அத்தியாயம் பதம் 20. இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, அன்புள்ள அதிதி, பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டு ஈடுபடுவாயாக. அவரே அனைத்திற்கும் எஜமானர். அவரால் எல்லோருடைய எதிரிகளையும் அடக்கிவிட முடியும். மேலும் அவர் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறார். பகவான் கிருஷ்ணர் அல்லது வாசுதேவர் எனப்படும் அப்பரமபுருஷ பிரபஞ்சத்தின் ஆன்மீக குரு என்பதால் அவரால் மட்டுமே அனைவருக்குமே சர்வ மங்களகரமான வரங்களை அளிக்க முடியும். அப்போ நீ பயோவிரதம் இருன்ற யாருக்கிட்ட? அதிதி கிட்ட, தேவரோட தாயார்கிட்ட, அவருடைய கணவர் அது கசிவ முனிவர் சொல்றார். இந்த கந்தம் வந்து 8வது கண்டத்திலையும் அந்த இதுலயும் அத்தியாயம் 16 பதம் 20 சொல்றார். இல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, நோய்க்கு தகுந்த மருந்து வழங்க மருத்துவர் தேவை. எனது பௌதிக அறிகுறிக்கேற்ப வழிகாட்டுவதற்கு ஆன்மீக வழிகாட்டி தேவை இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா, அந்த அம்மா கேட்டது ஒரு பௌதிக தன்மையா இருக்கலாம். யார்? அதிதி கேட்டது. திதியை விட்டுருங்க, அவங்க அசுர குலத்துல உள்ளவங்க. அதிதி கேட்டதே தவறுதான். ஆனாலும் பாத்தீங்கன்னா, அவங்க தன்னுடைய கடமையை அந்த உணர்ந்து கேட்கிறாங்க. உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட தான் போக முடியும் இல்லைங்களா? சோ அங்கதான் போக முடியும். அதனால நம்ம அங்கதான் கேட்க முடியும், முறையிட முடியும். அது போல இவரு கரெக்டா அந்த தாய் முறையிடுறாங்க. அப்ப பௌதிகத்துல இருந்தா கூட அதுக்கு என்ன ஆன்மீகத்துல என்ன வழிகாட்டின்றத தெளிவுபடுத்துறார் கசிவ முனிவர். அப்ப பகவான் விளங்கிய பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிதிக்கு வந்து வாமனரா பகவான் அவதாரம் கொடுக்கிறார். விஷ்ணு அவதாரம் கொடுக்கிறார். வாமன அவதாரம் பிறக்கிறார், அவதாரம் கொடுக்கிறார் தாய் மூலியமா. 3வதா வந்து பாத்தீங்கன்னா தான் வாசுதேவருக்கு மகனாக பிறக்கிறார் பகவான் கிருஷ்ணர். வாசுதேவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கசிப முனிவர் தான். தேவகி தாயார் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிதி. இந்த இடத்துல வந்து 3வது அவதாரமா வந்து பகவான் கிருஷ்ணர் அவதாரம் கொடுக்கிறார் இவங்களுக்கு. அதே வந்து திதிக்கு வந்து பாத்தீங்கன்னா 49 மருதுகள் பிறக்கிறாங்க. ஆக்சுவலா திதி வந்து தாயார் என்ன கேட்கிறான்னு பாத்தீங்கன்னா, இந்திரனை கொல்லக்கூடிய மகன் தான் எனக்கு வேணும் அடம் பிடிச்சு கேட்கிறாங்க. ஆனா கடைசியில இந்த 49 மருதுகளும் இந்திரனுக்கு துணை போயிட்டாங்க. ஏன்னா அந்த விரதம் இருந்தது, அந்த செயல் அது பாரு செயல். இந்திரனுக்கு என்ன சகோதரர் நீங்கெல்லாம், யாரு இந்திரன் சொல்றான், அதே மாதிரி இவங்களும் வந்து என்னோட சகோதரர் நீங்க, நான் எப்படி உங்களை கொல்ல முடியும் அப்படின்றாங்க. 49 மருதுகளும் கடைசியில அவங்களுக்கே இதா போயிட்டாங்க, ஃபேவரா போயிட்டாங்க. இது ஒரு நாள் படிப்போம், இந்த ஸ்டோரியை கொஞ்சம் நல்லா படிப்போம், விரிவா படிப்போம். ஓகே, இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, நாம் பின்பற்றும் வழிமுறையை நமக்கு கிடைக்கும் பலனை தீர்மானிக்கிறது. நீங்கள் பகவான் கிருஷ்ணனை அடைய விரும்பினால் பக்தி தொண்டினை விட வழிமுறை நின்று விடாதீர். இல்ல பிரபுபாதாவுடைய இது வந்து அட்வைஸ் நமக்கு. நம்ம என்ன ஃபாலோ பண்றோமோ அதோட பலன் கண்டிப்பா கிடைக்கும். அது நன்மையோ தீமையோ, நம்ம என்ன காரியம் பண்றோமோ அதுக்குள்ள பலன் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நம்ம போற வழிதான், கரெக்டான வழியை நம்ம தேர்ந்தெடுக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இனி வர்றது பாத்தீங்கன்னா 7வது பதத்துல இருந்து ரொம்ப விரிவா பார்க்க போறோம். ஒரு பதமா பார்த்துன்னு போலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது பதம். हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। प्रवृद्धिं च निवृत्तिं च जनान विदुररासुरा न चौसं सासारो न सत्यं विषेदेह। நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, இங்க சொல்றாரு பாருங்கன்னா, அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்கள் காணப்படுவதில்லை. ஏன்னா அசுரத்தன்மையான இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து பௌதிகத்துல தான் இருப்பாங்க, கம்ப்ளீட் பௌதிகத்தான் இருப்பாங்க இல்லைங்களா? அசுரத்தன்மைன்னும் போது சுயநலவாதியா தான் இருப்பாங்க, யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க.
நாம என்ன செய்யறோம்னு தெரியாது அவங்களுக்கு, அந்த தன்மையில இருப்பாங்க. சோ அது வீழ்ச்சிக்கான அறிகுறி தான் அது. சோ அந்த தன்மை, அந்த மாதிரி ஆத்மா கிட்ட நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? நன்மை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அவங்ககிட்ட அந்த தன்மை தான் இருக்கும் இல்லைங்களா? சோ அந்த தன்மையிலிருந்து வெளியே வரணும்னா அவங்களோட செயலால தான் வர முடியும். அதோட பகவான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி ஆத்மாக்கள், தவறு செய்யற ஆத்மாக்கள் என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நான் கொடுத்த சட்ட திட்டங்களை அவங்கள ஃபாலோ பண்ணல. அந்த சட்ட திட்டங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த தண்டனை கிடைக்கும். கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. ஏதோ ஒரு ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருந்தாங்க, அவங்க போன பிறவியில மனுஷனா பிறந்து அவங்கள புத்திரர்கள் ஏதாவது திதி கொடுத்து ஏதாவது ஒரு காரியம், நன்மை காரியம் செஞ்சாங்கன்னா அந்த பலனால் தான் இவங்க இந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் விடுதலை அடையும். இப்ப நம்ம வீட்டுல ஒரு தம்பி இருக்கிறாரு, தம்பி என்ன பண்றாரு, தவறான வழியில போறாரு. நம்ம வீட்டுல ஒரு தம்பி இருக்காரு, தவறான வழியில போறாருன்னா அது அவர் நம்ம எவ்வளவு சொல்லி சொல்லி பார்ப்போம், அந்த பலன் கிடைக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் தெரியுங்களா? அதாவது நான் அண்ணனா இருக்கோம், நான் என்ன என் தம்பி இந்த மாதிரி போறான்னா நான் என்ன பண்ண முடியும்னா, வேதத்துல இடம் உண்டு, சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவருக்காக ஏதாவது ஒரு புண்ணிய காரியம் பண்ணணும், அவருக்காக பண்ணணும். ஏன்னா கூட பிறந்துட்டார், ஏதாவது ஒண்ணு செய்யணும். ஆனா பாத்தீங்கன்னா அது மாதிரி பண்ண முடியாது. ஆனாலும் வேதத்துல ஒரு சட்டம் கொடுத்துருக்குறாங்க, பண்ண முடியும். அப்போ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் அவருக்காக ஒரு 2 ரவுண்டு நம்ம பண்ணலாம். பண்ணோம்னா அதுக்கு பலன் கிட்டும். எப்படி சொல்ல வரேன்னா, இப்ப நான் தீமையான காரியம் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். நான் போன ஜென்மத்துல என்னுடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு திதி கொடுக்குறாங்க, ஏதாவது பண்றாங்க. வருஷத்தோட திதி கொடுப்பாங்க, சில பேர் மாசத்துக்கு ஒன்று கொடுப்பாங்க. இந்த மாதிரி கொடுக்குறாங்க இல்லையா? அந்த பலன் அங்க கொடுக்க கொடுக்க எனக்கு அந்த பலன் வந்துகிட்டே இருக்கும்போது, அப்ப நான் நிறைய விஷயம் இந்த மாதிரி பாவகரமான காரியத்துல இருந்து எனக்கு அங்க விடுதலை கிடைக்குது எனக்கு. அப்போ நம்ம செய்யற செயல் தவறான செயல். அது எப்படின்னா பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் அது கூட, பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் கிடைக்கும் அது கூட. ஓகேங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு, அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையே முறையான நடத்திய வாய்மையோ அவர்களால் காணப்படுவதில்லை என்றார். கண்டிப்பா அவங்க அதை இது பண்ணவே முடியாது. அப்ப அதுல இருந்து யாராவது வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. பகவான் விட மாட்டார், அந்த இதுக்கு விட மாட்டார். அவன் செஞ்ச விதிக்கு தகுந்த மாதிரி, அவன் செஞ்ச கர்ம புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பலன் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப அசுர இயல்புகள் சொல்லப்படும் போதே நம்ம எப்படி எடுத்துக்கணும் பாத்தீங்கன்னா, முக்கியமான தன்மைகள் என்ன அப்படின்னு, என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. இது முதல் பாயிண்ட். இரண்டாவது, சாஸ்திரங்களை பின்பற்றுவதில்லை. இப்போ நிறைய ஒரு விஷயம் சொன்னேன், நான் ஒரு பிராமணனை பத்தி கதை சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு அது போலதான் நிறைய பேர் இருக்கான், சாஸ்திரம் படிச்சவங்களே அதை முழுமையா உள்வாங்காம ஏதோ ஒண்ணு கடமைக்காக படிச்சேன் அப்படின்றது இருக்காங்க. அதை வச்சு ஏதாவது காசு ஆக்க முடியுமான்னு பாக்குறாங்க. இன்னைக்கு உள்ளது அப்படிதான் போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு பாராயணம் பண்ணோம்னா, நான் உங்ககிட்ட நான் பாராயணம் பண்ணா எனக்கு ஏதாவது காசு கொடுப்பியா அப்படிதான் பாக்குறாங்க. பாராயணம் பண்றதே பாத்தீங்கன்னா, அது என்ன பாராயணம்னா என்ன சொல்ல வருது, பகவானை திருப்திப்படுத்துறது. அவரை திருப்திப்படுத்த ஒரு காசு கேட்கிறாரு இல்லைங்களா? பகவானை திருப்திப்படுத்துறது, தேவர்கள் திருப்திப்படுத்துறது தான் நம்ம காசு வாங்குறாரு. அப்போ பாத்தீங்கன்னா அது எப்படி பலன் கட்டும்? கிட்டாது இல்லையா? ஆனாலும் இன்னைக்கு கலி அந்த மாதிரி இருக்கிறனால அவர் குடும்பம் ஜீவிக்கணும். அதுக்கு சத்திரியனும் ஒண்ணும் செய்ய மாட்டேன்றான், வைசியனும் ஒண்ணும் செய்ய மாட்டேன்றான், சூத்திரனும் ஒண்ணும் செய்ய மாட்டேன்றான். அப்ப பிராமணன் என்ன பண்ணுவாரு? அவர் வயிற்றுல கடிதானே ஆகணும். அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம், அந்த இது மாதிரி காசு வாங்குறாரு, வாங்கி செய்யறாரு. அது அளவுக்கு அதிகமாக வாங்கக்கூடாது, அதிலும் உண்டு. அதுலயும் பகவானே சொல்றார், இதே பகவத்கீதை சொல்லுவார். எப்படி பார்த்தாருன்னா, அந்த பற்றற்ற தன்மையா செயல்படும். நமக்கு ஒண்ணு எவ்வளவு தேவையோ அது மாத்திரம்தான் இயற்கையிலிருந்து எடுத்துக்கணும்ன்ற. எல்லாருக்கும் எல்லா வர்ணத்துக்கும் உண்டு. அது சாஸ்திரம் சொல்லுது. அப்ப அந்த சாஸ்திரத்தை நம்ம பின்பற்றணும். பின்பற்றலைன்னா நம்ம அசுரத்தன்மை தான் ஆயிடும். நம்ம என்ன குவாலிட்டியில இருந்தாலும், என்ன மாதிரி நம்ம பிறவி எடுத்தாலும் இல்லைங்களா, இது அசுரத்தன்மைகள். அதே மாதிரி தூய்மை இல்லாதவர்கள், விதிகளை பின்பற்றுவதற்கு நாட்டம் இல்லாதவர்கள். விதிகள் சொல்றோம், நம்ம விதிகள்னா அது கண்டிப்பா நடக்கும்.
அந்த விதியை எப்படி வெல்ல முடியும் அப்படின்னா அது பகவான் அனுகிரகம் இருந்தாதான் வெல்ல முடியும். அதுவும் அது கூட எப்படின்னா நாம செஞ்சாதான் பகவான் நமக்கு அனுகிரகம் கொடுப்பாரு. நாம செய்யாம விதியே நினைச்சுக்கிட்டே இருந்தான்னு வச்சுங்களேன், கிடைக்காது, கண்டிப்பா கிடைக்காது. அந்த விதியை வெல்ல முடியும், அது பகவான் அனுகிரகம் இருந்தாதான் முடியும், இல்லைன்னா வெல்ல முடியும். பாருங்க, பீஷ்மர் சொல்ற மகாபாரத போர் நடக்கும் போது என்ன கொல்லக்கூடிய யாருமே கிடையாது. அதனால என்னோட பேரு பீஷ்மர் அப்படின்னு சொல்றாரு. பகவான்கிட்டே சொல்றாரு, உன்னை கொல்லக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு, ஒரு கணம் போதும் உன்னை அழிச்சிருவான்றார் பகவான். உன்னால முடியாதுரா கிருஷ்ணா அப்படின்றார் யாரு, பீஷ்மர். அப்புறம் ஒரு தேரோட சக்கரத்தை எடுத்து அடிக்க கொல்ல போறார். அதுக்கப்புறமா தான் அவர் புரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பௌதிகத்தன்மையா இருந்தனால்தான் இதுக்கு எழுத்தாப்புல இருக்குது பகவான் உணராம இருக்கிறார். பகவான் எழுத்தாப்புல இருக்குது பகவான் உணராம இருக்கிறார். ஏதோ பகவானுடைய அம்சம் தான் புரிஞ்சிருக்கார தவிர, பகவானுடைய அவதாரம் புரிஞ்சிருக்கார தவிர, இவர் தான் பகவான் புரியல. யாருக்கு? பீஷ்மருக்கு. இல்லைங்களா? விதிகளை பின்பற்றுவதற்கு நாட்டம் இல்லாதவர்கள், சரியான நடத்தை இல்லாதவர்கள், வாய்மை இல்லாதவர்கள், சுயநலவாதிகள். இந்த 6 செயல்பாடு, 7 செயல்பாடும் பாருங்க முக்கியமான தன்மைகள். என்னது? அசுர குலத்தோட இயல்புகள். 8வது பதம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி, 8வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண படிக்கிறோம் கேளுங்க. அசத்யம். படிங்க படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படிங்க படிங்க. அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகதாசுரநேஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிமன்யத் காமஹைதுகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் படிக்கிறனா படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதுக்கு வேற காரணமே இல்லை என்றும் அவர்கள் சொல்லுகின்றனர். இது பாத்தீங்கன்னா நாத்திகவாதிகளுக்கு பாத்தீங்கன்னா அப்படிதான். நாத்திகவாதிகள் பாத்தீங்கன்னா அந்த ஒழுக்கம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நிறைய மனைவிமார்கள் வச்சிருப்பாங்க, தப்பு தப்பான மனைவிமார்களா இருப்பாங்க. அதாவது ஒரு முறைப்படி திருமணம் பண்ணாம உறவு வச்சிருக்கோம் அது அசுர குணம். திருமணம் பண்ணிக்கிட்டு எத்தனை திருமணம்னா பண்ணிக்கலாம். நம்மளுடைய கலாச்சாரம் அப்படிதான். நம்மளுடைய சனாத தர்மத்துல கலாச்சாரம் திருமணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பிள்ளைகளை அந்த மனைவியும் ஒழுங்கான முறையில நீங்க அதை பராமரிக்கணும். அவங்களுக்குடைய சுதந்திரம் கொடுக்கணும், அவங்கள கட்டி காப்பணும், இதெல்லாம் இருக்கு. அந்த தகுதி அந்த இருக்கணும் உங்களுக்கு. இல்லைன்னா நம்ம திருமணம் பண்ணவே கூடாது. அதுதான் வேதம் நம்ம சனாத தர்மம் சொல்லுது. ஆனா நாத்திகவாதிகளுக்கு அந்த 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 இது தெரியாது. அது முறைப்படி திருமணம் பண்ண மாட்டாங்க, வேறொரு மனைவி கூட தொடர்பு வச்சிருப்பாங்க, தவறான தொடர்புலாம் இருக்கும். ஆனா அதுதான் இதுதான் வாழ்க்கையே, இதுதான் என்னுடைய வாழ்க்கையே அப்படின்னு சொல்லுவாங்க. நாத்திகவாதிகள் எல்லாமே அப்படிதான். ஒருத்தரோட நாத்திகம் பேசுறவங்க கரெக்டா ஒரு மனைவி வச்சு குடும்பம் நடத்தவே மாட்டாங்க. தப்பான வழியில இருப்பாங்க, தவறான வழியில இருப்பாங்க நாத்திகவாதி. 100%, 200% அப்படிதான் இருப்பாங்க நாத்திகம் பேசுறவங்க. இது நாம சொல்ல, இது சாஸ்திரமே சொல்லுது. வேற வழியே கிடையாது அவங்களுக்கு. அப்படிதான் இருக்கும். இந்த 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 ஸ்லோகம் அதான் சொல்லுது நம்மளுக்கு. இந்த உலகமே பொய்ன்னு சொல்லுவாங்க, அஸ்திவாரம் இல்லாதுன்னு சொல்லுவாங்க, கட்டுப்படுத்தும் கடவுள் யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க, காம இச்சால் உண்டாக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க, காம தவிர இதுக்கு வேற காரணமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ அசுர தத்துவம் தான் இது சொல்ல போனா. உலகம் உண்டாக்குவதற்கு காமமா தான் காரணம். காமம் தான் இதுக்கு பிரதானமே. அப்படி அந்த தன்மையில தான் அவங்களோட செயல்பாடும் அப்படிதான் இருக்கும். கம்ப்ளீட்டா அவங்க செயல்பாடு அப்படிதான் இருக்கும். நிறைய சொல்லிட்டே போலாம், இதை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாம். ஏன்னா இது எல்லாம் ஃபுல்லா நெகட்டிவ் தான். அது இந்த அத்தியாயம் நிறைய பகவான் அதான் சொல்ல போறாரு. எனக்கு அப்படிதான் மனசுல பட்டு நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி வேதத்துல என்ன சொல்லுதோ அதை சொல்லிடுவோம், அவ்வளவுதான். இது சொன்னா இவங்கெல்லாம் கேட்கறவங்க சங்கடப்படுவாங்களே, இதெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, பகவத்கீதை நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதோ அதை நம்ம சொல்லிடணும். அதை மறைக்க கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. இல்லைங்களா? அப்போ அந்த காமம்ன்றது எந்த ஸ்டேஜுக்கு ஒன்னாலும் கொண்டும் போகும். விஸ்வாமுத்திரர் தான் பாத்தீங்கன்னா கூட பாருங்க, அவ்வளோ பிரஜாபதியா இருக்காரு. அவர் ஒரு
பிரம்ம ரிஷியா வர்றதுக்காக என்ன பண்றாரு பாருங்க, போராடுறாரு. 2500 வருஷம் தவம் இருக்கிறார். ஆனா இந்திரன் விட்டு கொலைப்பு விட்டான் அவரை. கொலைப்பு விட்டு ஒரு மங்கையை விட்டு கொலைப்பு விட்டு கடைசியில அது வயிற்றுல ஒரு குழந்தைய பெற வச்சாரு. அதுக்கப்புறமா திருப்பி ஞான யுகம் திருப்பி 2500 வருஷம் தவம் இருந்தார். அதுக்கப்புறமா தான் பிரம்ம ரிஷியே ஆனார் அவர். இல்லைங்களா? ஒரு ரிஷி ஆனார். ஸோ அந்த காமம் வந்து அப்படிதான், எவ்வளவு பேர் இதா இருந்தாலும் சரி. ஆனா அதே பக்தி மார்க்கத்துல இருந்தோம்னா அந்த காமம் வந்து ஒண்ணும் செய்ய முடியாது. அதுக்கு ஹரிதாஸ் தாகூர் எடுத்துக்கலாம். 1400 பிறந்தவர் ஹரிதாஸ் தாகூர். அவர் எப்படி பாருங்க, ஒரு நவாப்புக்கு ஒரு பெண்ணை விட்டு அனுப்புறான், அவளை எப்படியாவது மயக்கி அவனுக்கு பௌதியத்துல கொண்டு வான்ட்டு. ஆனா அந்த பெண் போய் கடைசியில அவனும் வந்து அவர் கூட சேர்ந்து பக்தி மார்க்கம் ஆயிட்டாங்க. அம்மா அவங்களுக்கு ஏசி இல்லைங்களா? அப்ப வாழ்க்கை கனவல்ல, வேதனையான உண்மை. இந்த துன்பகரமான நிலையிலிருந்து விடுபட ஒரே வழி பகவான் கிருஷ்ணர் உணர்வு. அதை எவ்வளவு சீக்கிரம் உணர்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் பக்குவம் அடையலாம். இது இந்த வாழ்க்கையே வந்து துக்கமா, நம்ம துக்காலயம் தான் சொல்றோம் நம்ம, இல்லைங்களா? கீதையா தான் சொல்லுது, துக்காலயம் தான் சொல்லுது. சில பிரபுபாதா அடிக்கடி சொல்லுவார், இது ஒரு துக்காலயம். இந்த துக்காலயத்துல நம்ம பிறவி எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பிறப்பு இறப்பு முதுமை நோயில நம்ம சிக்கி தான் கிடப்போம். சரி, 9வது பதம் என்ன சொல்லுது பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे யாராவது कृष्ण படிக்கிறீங்க படிங்க. 9வது ஸ்லோகம். हरे कृष्ण एदां दृष्टिम् अवस्थप्य नष्टात्मनो अल्पबुद्धयः प्रभवन्तयुग्रकर्माणः क्षयाय जगतो हिताः. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்கள் தம்மை இழந்தவர்களான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றன. இந்த மாதிரி செயல்படுறவங்க பாத்தீங்கன்னா ஜாதி மதம் அந்த மாதிரி கோட்பாட்டுல போவாங்க. ஒரு இப்ப விலங்க கொல்றாங்கன்னா சரி ஓகே, ஒரு மரத்தை வெட்டுறாங்கன்னா சரி ஓகே, அந்த புத்தி இல்லைன்னு சொல்லலாம், ஏதோ 5 அறிவு இல்லை ஏதோ பண்றாங்கன்னு சொல்லிக்கலாம். மனுஷனையே கொல்றாங்க, சக மனுஷனே கொல்றாங்கன்னா அப்போ எப்படிப்பட்ட குணம் இருக்கும் பாருங்க. ரொம்ப அசுரத் வாய்ந்தமான குணம் இல்லைங்களா? அதுவே ஒருத்தர் பாவம் பண்றாரு, அவர் துன்பம் பண்றாரு, நிறைய பேருக்கு தொல்லை கொடுத்துனாருன்னா அவருக்கு பனிஷ் பண்ணணும். அது கவர்மெண்டோட வேலை, அது பண்றது. நல்லவங்களையும் கெட்டவங்க எல்லாருமே ஒண்ணு போல இருந்து சாகடிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? அது வந்து ரொம்ப மோசமான நிலை. அது உக்கிர கர்மா, துன்பம் தோறும் மற்றும் அழிவு கொடுக்கும் பயங்கரமான செயலில் ஈடுபடுகின்றன. அல்ப புத்தி, அதாவது அற்பமான புத்தி உடையவர்கள், தம்மை இழந்தவர்கள், நாஸ்தித்தனமான. அந்த கோபம் வரும்போது என்ன பண்ணணும் என்ன செய்யணும் தெரியாம அசுரத்தன்மையோட இருப்பாங்க. அவங்க குணமே அப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? அவர்கள் திருப்தி அடையாத காமத்துடன் தஞ்சம் அடைந்து அவர்கள் கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் முழுகுகின்றனர். பொய் கௌரவம், கர்வம். எப்பொழுதும் தூய்மையற்ற விருதங்களை ஈடுபடுகிறார்கள், நிரந்தரமற்ற பொருட்களை கவரப்படுகின்றனர். அசுரத்தன்மை வாய்ந்தவர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குணங்கள் தான் இருக்கும். மாமிசத்தை உண்ணுவாங்க, மது போதைகள் இருக்கும், சீட்டாடு கேம்பிளிங் இருக்கும். இந்த மாதிரி சமுதாயத்தோட 4 சமுதாய தூண்களை சிதறடிப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில எங்க பார்த்தா தடுக்கி விழுந்தா கூட பாத்தீங்கன்னா கடைகள் ஆயிப்போச்சு. பலசரக்கு கடை, மளிகை கடை கூட அவ்வளவுக்கு இல்ல, ஃபேன்சி ஸ்டோரோட இல்ல. இப்போ எங்க பார்த்தாலும் ஹோட்டல் தான், மினி ஹோட்டல் சொல்லிட்டு இந்த பிரியாணி ஷாப் தான் எங்க பார்த்தாலும் தடுக்கி விழுந்த அளவுக்கு பிரியாணி ஷாப். ஒரு வீதியில மொத்தமே ஒரு ஹோட்டல் தான் முதல்ல இருக்கும். ரெண்டு வந்து கல்பனா கேப் இருக்கும், ஏதாவது சங்கீதா ஹோட்டல் இருக்கும், இந்த மாதிரி வெஜிடேரியன் ஹோட்டல்லாம் இருக்கு. இப்ப அந்த வெஜிடேரியன் ஹோட்டல் தூக்கிட்டு இப்ப என்ன நான்வெஜ் ஆகிட்டாங்க. எல்லாம் அசுரத்தன்மை. இப்ப நான்வெஜ் தான் எல்லாம், எங்க பார்த்தாலும் பிரியாணி. இப்ப நாம இங்க சென்னையில பாத்தீங்கன்னா ஆடு தொட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடெல்லாம் பலி கொடுக்குற இடம் அது. அங்கதான் கவர்மெண்டே வச்சு நடத்துது. அது ஆடையும் வெட்டுவாங்க, கொல்லி அதை அந்த இறைச்சியை கொண்டு போய் சிட்டி ஃபுல்லா சப்ளை பண்ற இடம் வந்து ஆடு தொட்டின்னு சொல்லுவாங்க. சென்னை பட்டாளத்துல இருக்கு. அது பக்கத்துல ஒரு கடை வச்சிருக்காங்க, பிரியாணி ஷாப்.
அந்த பிரியாணி ஷாப் பாத்தீங்கன்னா ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றவங்க. நீங்க சொல்றேன் தப்பா எடுத்துக்காது. உண்மை சம்பவம் பார்த்தது சொல்றேன். அது எல்லா வர்ணத்துக்குள்ளயும் இருக்கானுங்க. எல்லா 4 வர்ணத்துள்ள ஆளுகளும் உள்ள இருக்காங்க. நான் இந்த வர்ணம் குறிப்பிட்டு சொல்லல. 4 வர்ணத்துள்ள ஆளுங்களும் வந்து பாத்தீங்கன்னா, அந்த பிரியாணி ஷாப்ல சாப்பிடுறாங்க. எத்தனை மணிக்கு பாருங்களேன்? 2:30 மணிக்கு, 1 மணிக்கு, 3 மணிக்கு, 4 மணிக்கு. மதியானம்லாம் இல்ல. நைட்டு. மிட் நைட்ல வந்து சாப்பிடுறாங்க. இதுல யார் சாப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றவங்க. பெரும்பாலுமே நைட் ஒர்க் பாக்குறவங்க, ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றவங்க, எல்லாம் கார் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு, கார்ல வச்சு சர்வீஸ் பண்ணி சாப்பிடுறாங்க. பார்க்க உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் ட்ரெயின்ல இருந்து இறங்கி வந்துட்டு இருக்கேன். அது பாத்தீங்கன்னா, அவ்ளோ ஜனம். பயங்கர ஜனம். அவ்ளோ மோகமாயி போச்சு. அவ்ளோ தீமைகள் நெறைய நடக்க ஆரம்பிச்சுச்சு. நாங்க இருக்க அது ஒரு நான் ஃபேஷன் எங்களோட ஆயிடுச்சுங்க பீரியட்லாம் பிரபு. பாத்தீங்கன்னா கம்மியா இருந்தது. இப்ப பிரபு அதிகமாயி அது போச்சு. ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சுங்க பிரபு. இந்த மாதிரி மிட் நைட்ல போய் சாப்பிடுறது ஒரு ஃபேஷன். ஃபேஷன் ஆயி போச்சு. ஆமாங்க பிரபு. அது உடலுக்கு ப்ராப்ளம் இல்லையா அது? சாப்பிடுறதா சாப்பிடுறீங்க. தப்பு அது. சொல்லக்கூடாது அது. இருந்தாலும் நைட்ல போயா சாப்பிடுவாங்க அது. அசுர குணம் இல்லையா அது? இல்லீங்களா? உடலுக்கு ப்ராப்ளம் இல்லையா அது? அது மாரி இருக்காங்க ஏகப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. 10வது பதம் என்ன சொல்லுது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. பதம் 10. காமம் ஆஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதா மோகாத் கிருஹீத்வா சத்கிரஹான பிரவர்த்தந்தே சுசிவ்ரதாஹ. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திலும் தஞ்சம் அடைந்து கர்வம் மற்றும் பொய் அகௌரவத்தின் கவர்ச்சியால் மயக்கப்பட்டுள்ளனர். எப்பொழுதும் துன்பமற்ற, தூய்மையற்ற விருதுகளில் ஈடுபடும் இவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். இந்த 4 விதமான சமுதாய தூண்களை சிதைச்சிட்டாங்க. ஆனா நாம இதெல்லாம் வந்து பேச வேண்டிய சூழ்நிலை நம்ம பேசுறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, எல்லா காலத்திலுமே இப்ப ராமபிரான் காலத்திலும் சரி, சத்தியுகத்துல பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்தும் சரி, வாமன அவதாரம் எடுக்கும் போதும் சரி, எந்த அவதாரம் எடுக்கும் போதும் அப்பவும் அசுரத்தன்மை வாய்ந்தவங்க இருந்தாங்க. இல்லன்னு இல்ல, இருந்தாங்க. அப்ப மனிதனை புடிச்சு சாப்பிடுவாங்க. யார் அசுரர்கள் புடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. இருந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அதுதான் நம்ம என்ன சொல்றாங்கன்னா, வேதம் என்ன சொல்லுன்னா, அதை பத்தி பேசாதீங்கன்னு தான் சொல்லுது வேதம். அதை பத்தி பேசாதீங்க. பேசினா அந்த தன்மை உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்ப நாம வந்து பக்குவம் அடைஞ்சிட்டோம். பக்குவம் அடையாத ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னா சிந்தனை முழுக்க அங்க போயிடும். நாமளே அதை டிகர் பண்ற மாதிரி ஆயிடும் வேதம். இப்ப நம்ம 2வது லெவல் இருக்கனால நம்ம அதை மெச்சூரிட்டியா கொஞ்சம் ஹேண்டில் பண்றோம். இப்ப சின்ன பிள்ளைகள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அந்த எண்ணம் வந்து அங்க போயிடும். அந்த ரசோ குணத்துக்கு குழந்தைகளை மாறிடும். அதனால அவாய்ட் பண்ணணும். இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய இடத்துல நம்ம சொல்றோம். மேக்சிமம் அதை மறைக்க பார்க்கணும். அது தவிர்க்கணும். இல்லைங்களா? ஆனா இங்க என்ன சொல்ல வருதுன்னா, அசுரத்தன்மை உடைய திருப்தி அடைந்த காமத்திலும் தஞ்சம் அடைந்து. அவங்க திருப்தியே கிடையாது. எனி டைம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, இந்த காம ஈடுபாடுலயே இருப்பாங்க. அந்த அழகா கர்வம், அந்த பொய் கௌரவம், கவர்ச்சி அதுல மூழ்கி மயக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப அவர்கள் திருப்திப்படாத காமத்திலும் தஞ்சம் அடைந்து அவர்கள் கர்வம் என்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் முழுகின்ற எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களையும் ஈடுபடுகிறார்கள். நிரந்தரமற்ற பொருள்களை கவரப்படுகின்றன. அப்ப திருப்தி இல்லாமல் எப்பொழுதுமே ஏக்கம் அவங்களுக்கு இருக்கும். அதுவே அசுரத்தன்மை தான். சரிங்களா? எந்த ஒரு பொருள் மேலேயோ உயிர் மேலேயோ நம்ம ஏக்கம் வர ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், நாம வந்து அதுல இருந்து டக்குன்னு விடுபடணும். விடுபட்டு ஆகணும். இல்லைன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனம், தமஸ்ல போயிடும். நாம ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைங்களா? 11, 12. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 11, 12. சிந்தாம் அபரிமேயாம் ச பிரளயாந்தாம் உபாஸ்ரிதா காமோபபோக பரமோ ஏதாவத் இதி நிஷ்சிதா ஆசா பாசசதைர்பத்தா
कामक्रोधपरायणा ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्धसञ्जयान्. हरे कृष्णा प्रभु. ஹரே கிருஷ்ண மாதா. 11, 12 இதுல என்ன சொல்ல போனா, மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி உள்ளவரை அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை, ஆசைகள் என்றும் என்னும் நூற்றுக்கணக்கான கைகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் முழுகி அவர்களது புலன்கிளர்ச்சிக்கான அநியாய வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். அப்ப அணுகுமுறை எப்படி இருக்கு பாருங்க. இறுதி இலக்கு புலன்கிளர்ச்சியை காமம் தான், அந்த யோகம் தான் பண்ணுவாங்க அவங்க. தான் தான் முதலாளி, தான் தான் பெரிய ஆளு, நான் தான் வசதி உள்ளவன், நான் நினைச்சாதான் எல்லாம் நடக்கும், அந்த தன்மையில வந்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த அசுர தன்மையில் வந்துருவாங்க. அவங்க ஈடுபாடு எப்படி இருக்கும் பாருங்க. ஆசைகள் இருக்கும். அந்த ஆசை மூலையில இன்னைக்கு ஒரு நம்ம 14th அத்தியாயம் படிச்சோம். அதுல என்ன படிச்சோம்னா, ரசோ குணத்துல உள்ளவங்க நீங்க ஒரு 1000 ரூபாய் இன்னைக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த 1000 ரூபாய் பத்தாது அவங்களுக்கு. திரும்ப ஒரு 2000 ரூபாய் வேணும்னு பார்ப்பாங்க. அந்த 2000 ரூபாய் கிடைச்சாலும் திருப்தி அடைய மாட்டாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரிதான் இந்த அசூரத்தன்மை வாய்ந்தவும் இந்த குணத்துல தான் இருப்பாங்க. ஆசைகளை நூற்றுக்கணக்கான கைகளை பந்தப்பட்டுப்பாங்க. அநியாய முறையில் செல்வத்தை சேகரிப்பாங்க. இல்ல 13, 14, 15 பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த ஸ்லோகம். இருந்தாலும் இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டது ஒன்னும் விரிவா பார்ப்போம். மேலும் மேலும் பதவி உயர் கிடைக்கும், மேலும் மேலும் பதவி உயர் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி விருந்துகள், இந்த பார்ட்டியில போய் கலந்துக்கணும், இந்த மாதிரி இதுல இருப்பாங்க. திரைப்படங்கள் பார்க்கறது, இந்த உல்லாச பயணங்கள், சொத்து சேகரில ஈடுபாடு, தவிர்க்க முடியாது, அனைத்துமே எடுத்துடும் மரணம். கடைசியில பாத்தீங்கன்னா பதவி உயர் பாத்தீங்கன்னா நம்மளோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி அது பாட்டு ஆட்டோமேட்டிக் கிடைக்கும். நம்ம கிடைக்கணும், கண்டிப்பா கிடைக்கும். அதை நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம அதுல பந்தப்படுவோம் இல்லைங்களா. திரைப்படங்களை பெரும்பாலும் பார்க்கவே கூடாது. பார்க்க ஆரம்பிச்சோம்னா திரும்ப மேல இதுக்கு என்ன அப்புறம், இதுக்கு என்ன அடுத்தது, என்ன வரும், இதுக்கு என்ன அடுத்தது வரும், அந்த மாதிரி அந்த நாவல் படிக்கிற மாதிரி ஆயிடும் அது இல்லைங்களா. அதே மாதிரி சொகுசா நம்ம டிராவல் பண்றோம், நம்ம ஒரு இடத்துல இப்ப சிம்லாக்கு போறோம், சுவிட்சர்லாந்து போறோம், அமெரிக்கன் போறோம், இங்கெல்லாம் போய் ஜாலியா போய் சுத்திட்டு வரலான்னு போறோம்னு வச்சுங்களேன். நமக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடமையை நாம மிஸ் பண்றோம். அந்த மாதிரி டிராவல் பண்ணவே கூடாது. அப்படி நம்ம போனோம் ஆசைப்பட்டோம்னா பிருந்தாவனம், நம்ம ஊர்லயே திருச்சியில ஸ்ரீரங்கம் இருக்கு, நம்ம ஊர்லயே ராமேஸ்வரம் இருக்கு, நம்ம ஊர்லயே காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு. பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கா. திவ்ய தேசம் எவ்வளவோ தேசம் இருக்கு. அது மாதிரி இடத்துல போய் புண்ணியத்தை தேடணும். உடல் சுகத்தை தேடணும் என்ன ஆகுதுங்க, நோய் தான் வரும், மனசுதான் கெட்டு போகும், பணம் விரயமாகும், எல்லாமே போகும் இல்லைங்களா. அப்ப அதை தவிர்க்கணும். சொத்து சேர்க்கறதுல ஈடுபாடு இருக்கக்கூடாது. நமக்கு என்ன தெரியுதுன்னா, சொத்து அதிகமா சேர்க்க அடுத்தவங்களுடைய சொத்தை நாம கொள்ளடிக்கிற சமந்து வேதம். இப்ப பாருங்க, இந்த ஸ்லோகம் பாருங்க, 13, 14, 15 பாருங்க. அதோட தன்மை எப்படிப்பட்ட அந்த ஸ்லோகம் சொல்லி கொடுக்குது பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13, 14, 15. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 13, 14, 15. இதம் அத்யமயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதம் அஸ்தீதம் அபிமே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹத சத்ருர் ஹனிஷ்யே சாபரான் அபி ஈஸ்வரோஹம் அஹம் போகி சித்தோஹம் பலவான் சுகி ஆட்யோ பிஜவான் அஸ்மி கோன்யோஸ்தி சத்ருஷோ மயா யஸ்யே தாஸ்யாமி மோதிஷ்ய இதி அஜ்ஞான விமோஹிதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சுங்க. இங்க என்ன சொல்றது, 13, 14 பாருங்க. அசுரத்தன்மை வாய்ந்த என்ன செயல்பாடு பாருங்க, எப்படி பாருங்க. அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகிறான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, என திட்டங்கள் படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன், தற்போது எவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெருகும் அப்படின்றான். இப்ப அவங்ககிட்ட இருக்க சொத்தை
சொல்றான், இவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்றாரு அவர். அவரு திட்டம் போடுறார். என்னம்மா திட்டம் பார்த்தீங்கன்னா, இதை வச்சு இன்னும் லாபம் அடையணும். எதிர்காலத்துல இது மேலும் மேலும் பெருகணும்னு நினைக்கிறார். ரசோ குணத்தோட தமோ குணத்துக்கு போறார், தமசுல போய் சேர்றார். இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, என்னுடைய எதிரி, ஏற்கனவே ஒரு எதிரியை கொன்னுட்டேன், இதுக்கப்புறம் நான் செய்ய போற காரியத்துக்கு இடைஞ்சலா வந்தானா அவனையும் நான் கொல்லுவேன், அவனையும் நான் கொல்லுவேன்றான். நான் தான் இறைவன், நான் தான் கடவுள், இந்த உலகத்தை நான் தான் அனுபவிப்பேன், நானே பக்குவமானவன், நானே மகிழ்ச்சி தரக்கூடியவர், நானே மகிழ்ச்சி ஆனவன்றான். செல்வாக்கு மிக்க உறவினருடன் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வேந்தன் நானே என்றான். என்னை போன்ற சக்தி உடையவனும் இந்த மகிழ்ச்சியுடன் வேற யாருமே இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பங்களாக இருப்பேன். இத்தகு மக்கள் அறியாமே மயக்கப்பட்டுள்ளனர். இப்ப இந்த சாராம்சம் பாருங்க, எவ்வளவு பெரிய சாராம்சம் பாருங்க, இல்லைங்களா? எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. சொத்து சேர்க்கறதுன்னா இதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. இந்த சொத்தை அடைஞ்சே ஆகணும்ன்றான். ஒரு சில ஆள்லாம் இருக்காங்க, இப்போ நான் இருக்காங்க, ரிலேட்ல ஒரு ஆள் இருக்காங்க. அதே மாதிரி என்னுடைய கொஞ்ச நாள் முன்னாடி பழகணவங்க, ஃப்ரெண்ட்ஸு சொல்ல மாட்டேன், கொஞ்ச நாள் முன்னாடி தெரிஞ்சவங்க, அவங்க ஒரு அரசியல் இருக்கிறாங்க. நான் சொல்றது பொய் இல்லை, இது யூடியூப்ல போயின்னு இருக்கு, நான் பொய் சொல்லல, நீ சொல்றேன். பாத்தீங்கன்னா 3 மாசத்தோட லேண்ட் கண்டிப்பா வாங்குவாங்க. 3 மாசத்துக்கு ஒரு இடம் வந்து கண்டிப்பா வாங்குவாங்க. அட்லீஸ்ட் ஒரு அரை கிரவுண்டா வாங்குறாங்க 3 மாசத்துக்கு ஒரு. அது சாதாரண இடமும் கிடையாது. சென்னையில தெரியும் இல்லையா, ஒரு 1/4 கிரவுண்ட் இடம் வாங்கினாவே இன்னைக்கு என்ன அது, 1 கோடி ரூபாய் இன்னைக்கு, சும்மா சாதாரணமாவே அவ்வளவு விலை விற்குது இன்னைக்கு சிட்டிக்குள்ளலாம். அவங்க ரொம்ப வாங்குறாங்க. அது நல்வழியில வர பணமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கெடுதல் வழியான வர பணம் தான். அதெல்லாம் கம்ப்ளீட்டா கெடுதல் வழியான பணம், தீமையான காரப்பாறை தான். நமக்கு எவ்வளவு வேணுமோ அதுதான் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு உரிமை இருக்கு நமக்கு. அதுக்கு மேல சம்பாதிக்கிறோம்னா அடுத்தவங்க பொருளை திருடுறதுக்கு சமம், சரிங்களா? அப்போ மாசத்துக்கு 3 மாசம் ஒரு லேண்ட் வாங்குறாங்கன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 லேண்ட் வாங்குறாங்க. அப்போ இந்த 5 இயர்ஸ் அவங்க இருக்கிறாங்கன்னா எப்படி எவ்வளவு லேண்ட் வாங்குறாங்க பாருங்க, இல்லைங்களா? இதெல்லாம் அசுரத்தன்மையான செயல்பாடு. அதிகமாக சொத்து ஆசை, இன்னும் சேர்க்கணும் படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கர்மா, சரிங்களா? இது நம்ம பொறாமையோ பொச்சரிப்போ நம்ம சொல்ல, சமுதாயம் அந்த அளவு கெடுதலாகி போயிருக்கு, நாம அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். செல்வாக்கு மிக்க உறவினர்கள் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்த நானே, என்னை போன்ற சக்தியுடன் மகிழ்ச்சியுடன் வேறு யாருமே இல்லை, அப்படி அந்த மனநிலை இருப்பாங்க அவங்க. இயல்பா நமக்குள்ள இருக்கும் பாத்தீங்களா, நாம கொஞ்சம் படிச்சிருக்கிறோம், கொஞ்சம் வசதியா இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம கீழே உள்ள சொந்தக்காரங்களை பார்க்கும்போது நம்ம ஏளனமா பார்ப்போம். வசதியே இல்லப்பா, அவருக்கு பணமே இல்லை, ஒண்ணும் இல்லப்பா, அது வந்தா என்ன பைசா கசை கேட்பாருப்பா அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன ஒரு நெருடல் நமக்கு இருக்கும், நம்ம கீழே இருக்கிறதுனால, நம்ம கீழே அவர் இருக்கிறதுனால, இல்லைங்களா? அதே பகவானுடைய பக்தன் அவன் வீட்டுல போய் பார்த்து, நமக்கு நண்பர், நமக்கு முன்னாடி தெரிஞ்சவர், நம்ம சொந்தக்காரவர், சரி அவர் ஏதோ ஒரு பிரச்சனையில போய் மாற்றிருக்காரு, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இது ஹெல்ப் பண்ணணும், அந்த மனப்பக்குவத்துல நம்ம இருக்கணும். நம்ம டைரக்டா ஹெல்ப் பண்ண முடியலாலும் இன்னொருத்த மூலியமா ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம அந்த இது பண்ணணும். இதெல்லாம் ஒரு நல்ல காரியம். இதெல்லாம் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பா அது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நமக்கு அது அவங்களுக்கு வந்து தூக்கி கூட பார்க்கணும், சரிங்களா? அது எதிர்மறையா நம்ம செயல்படாமன்னா அசுரத்தன்மை, நம்ம பார்க்காத மாதிரி நம்ம இருந்தோம்னு வச்சுங்களேன், அது ரொம்ப கெடுதலான விஷயம். அது நம்ம கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா கொடுக்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா பார்ப்போம். அசுரத்தன்மை உடையவர்கள் எண்ணுகின்றனர், என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது. இப்ப இந்த பத்திரத்தை படிச்ச மாதிரி வருது பாருங்க, அதோட சாராம்சம் தான். அதிகமாக, அதாவது எதிர்காலத்தில் அதிகமாக இருக்கும், லாபங்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும், என்னிடம் யாரு போற்றிருக்கிறார்களோ அவர்கள் எனது எதிரிகள், அவர்களை நான் கொன்று விடுவேன், நானே சிறந்தவன், பாவம் என்பது இல்லை, நான் நன்றாக அனுபவிக்க வேண்டும், நானே சக்திசாலி மற்றும் மகிழ்பவன், நானே அடைந்தவை அனைத்தும் என்னுடைய பலத்தினால் அடையப்பட்டவை, புண்ணிய செயல்கள் என்பதே இல்லை அப்படின்னு அந்த பக்குவத்துல அவர் இருக்கிறார், இல்லைங்களா? 16, 17 என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே பதம் கிருஷ்ண. 16.
अनेकसिक्तविभ्रान्ता मोहजालसमावृता प्रसक्ता कामभोगेषु पतन्ति नरकेषु सौ. பதம் 17. ஆத்மசம்பாவிதா ஸ்தப்தா தனமானமதான்விதா யஜந்தே நாம யஜ்ஞைஸ்தே தம்பேனா விதிபூர்வகம். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இடத்துல பாருங்க 16வது பாதத்துல இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்ற மேகத்தினம் பழையனால் சூழப்பட்ட அவர்கள் புலன்பத்தில் பலனாக பற்றுடாகி நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர். அதே மனநிலையில உள்ளவங்க கண்டிப்பாக விழிச்சுதான் இல்லைங்களா விழிச்சு அடைவாங்க. அசூர குணங்கள் வந்தாவே கண்டிப்பா விழிச்சு அடைய சூழ்நிலை வந்துடும். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதுமே திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்கள் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்தோடும் யாகங்கள் செய்கின்றனர். சட்டத்திட்டங்கள் சொல்ல பாருங்க, எந்த சட்டம் 2 விதமான சட்டத்திட்டங்கள் இருக்கு. ஒண்ணு வேத சட்டம், ஒண்ணு பௌதிக சட்டம். பௌதிக சட்டம் லா அண்ட் ஆர்டர், நம்முடைய கவர்மெண்ட் போடுற ஆர்டர். அது அந்த சட்டத்தையும் மதிக்க மாட்டாங்க, வேத சட்டத்திலையும் மதிக்க மாட்டாங்க, எதையுமே பின்பற்ற மாட்டாங்க. சில பேர் வீட்டுக்குள்ளே ஒரு சட்டம் போட்டுப்பாங்க, பார்த்துருக்கீங்க, நிறைய வீட்டுகள் நடக்கும். அது இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும், இப்படிதான் நம்ம இருக்கணும், இந்த மாதிரி போனா நல்லது அப்படின்னு வீட்டுக்குள்ளே ஒரு சட்டம் போட்டுப்பாங்க. நான் நிறைய வீட்டுகளை பார்த்துருக்கேன். நான் அது அந்த சட்டத்தை மீறக்கூடாது. பௌதிக சட்டம் இருக்கு, ஆத்திக சட்டம் இருக்கு. ஆத்திக சட்டத்தை வீட்டை அருமையா போடுவாங்க. நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன். அவங்க ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்த உடனே அழகா செயல்படுவாங்க. இது தப்பு நடந்திருக்கு, இந்த தப்பை சரி பண்ணணும், இது ஏன் தப்பு பண்ணீங்க குடும்பத்துல கேட்பாங்க. இதுல எங்க கேட்டிருக்கேன்னு பாத்தீங்கன்னா இந்தோனேஷியால. நம்ம இங்கே பார்த்துருக்கேன், இங்கோட ஒரு கிராமத்தை காஞ்சிபுரத்துல பார்த்தேன். அதோட நான் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல அவங்க ஆதிவாசிகள், அவங்க இந்தோனேஷியா பீப்புள். அதே மாதிரி நம்ம ஊர்ல வந்து நான் எவ்வளவு முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த கதையை பத்தி கூட. கார் நிக்கோபார்னு சொல்லிட்டு ஒரு ஐலாண்ட், அந்த ஐலாண்டுக்குள்ளார அந்த குடிசை வீடு, பெரிய வீடு. அதை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேர், ஏகப்பட்ட பேர் சொந்த பந்தங்கள் இருக்காங்க. எல்லாம் ஒரே குடும்பத்திலே ஒரே குடிசையிலே வாழறாங்க. அது பெரிய குடிசை. அது ஒரு 50-60 பேர் தூங்கலாம், அவ்வளவு பெருசு இருக்கும். எல்லாம் குடிசை தான் இருக்கு கம்ப்ளீட்டா. எல்லாம் மரத்தால கட்டின வீடுங்க எல்லாமே. அது ரொம்ப அருமையா இருக்கு, காத்தோட்டமா இருக்கு அந்த இடத்துல. அவங்களுக்கு அதுல வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு அந்த ஒரு ஓரமா ஒரு இதுக்கு போட்டு ஏதாவது பிரச்சனைன்னா அவங்க உட்காருவாங்க. உட்காந்து என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் 2 பேர் சண்டை போட்டுக்கிறீங்க, என்ன ப்ராப்ளம் என்ன உங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு அவங்க குடும்பத்துக்குள்ளேயே அது ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நம்ம ரூல்ஸ் போடுவாங்க, இந்த ரூல்ஸ் தான் நீங்க ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போடுவாங்க. அதுக்கு என்ன தண்டனையா, உனக்கு 2 வேளை சாப்பாடு கிடையாது, பட்டினி கடை, அந்த மாதிரி சிஸ்டம் எல்லாம் போட்டு பண்றாங்க அவங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அந்த மாதிரி இருக்கு. உழவூர் கிராமம்னு சொல்லிட்டு இங்க காஞ்சிபுரத்துல இருக்காது. அந்த கிராமத்துல அது எங்க பாட்டி பிறந்த வீடு தான் காஞ்சிபுரம். அங்க இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு கிராமம் இருக்கு, அஞ்சு கிலா கிராமம்னு சொல்லுவாங்க. அது அந்த கிராமத்துல இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் சமஸ்கிருதம் பேசுவாங்க. அந்த கிராமத்துல சமஸ்கிருதம் பேசுவாங்க. அவங்களும் அந்த ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது எப்படின்னா, இந்த கிராமத்துல ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, தவறான இந்த இந்த இதெல்லாம் சீட் ஆடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. அந்த ஊர்ல கிராமத்துல கட்டுப்பாடு, அவ்வளவு கட்டுப்பாடு இருக்கும். அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு, ரொம்ப அழகான ஒரு நூலகம் இருக்கு, ஒரு அழகான கோவில் இருக்கு. இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கிராமம் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஃபுல்லா ஆன்மீகவாதிகள், கம்ப்ளீட் ஆன்மீகவாதிகள். அங்க எல்லா மதத்தூரும் இருக்கிறாங்க, இஸ்லாமியும் இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸும் இருக்காங்க, எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா அவங்கவுங்க செயல் பண்ணணும். இதுல மாறி மாறி வந்து இதுல கேரடெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதா எல்லாருமே சேர்ந்து பண்ணுவாங்க, இந்த ஃபங்க்ஷன் நடக்குதா எல்லாமே சேர்ந்து. அந்த மாதிரி சிறப்பான ஒரு கிராமம். நீங்க தமிழ்நாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி கிராமம் தெரியவே தெரியாது. இவங்க இப்ப இருக்கிற அது மறைச்சிருவாங்க. அது மாதிரி இருக்கு, முன்னுதாரணம் மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா இதுல மாதிரி ஆந்திர பிரதேசல ஒரு கிராமம் அது மாதிரி இருக்கு, கர்நாடகால ஒரு கிராமம் இருக்கு, ஒரிசால ஒரு கிராமம் இருக்கு. அந்த நான் இதுல வெஸ்ட் பெங்கால்ல ஒரு கிராமம் பார்த்திருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து மணிப்பூர், அது ஒரு அந்த சைட்ல ஒட்டினா மாதிரி வரும். அந்த அவங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து சமஸ்கிருதம் மட்டும்தான் பேசுவாங்க, வேற எந்த லாங்குவேஜ், ஹிந்தியோ வேற எந்த லாங்குவேஜ் பேச மாட்டாங்க. அவங்க சமஸ்கிருதம் தான், அது வந்து ஸ்பீச்.
ஸ்பீக்லேயே அதாவது நம்ம பேசுறது சமஸ்கிருதம் தான் பேசுவாங்க. இப்போ நம்ம தமிழ் பேசுறோம் அந்த மாதிரி சமஸ்கிருதம் தான் பேசுவாங்க. நம்ம இது வரைக்கும் என்ன படிக்கும், எழுத்து வடிவத்துல தான் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ரைட்டிங்ல இதுதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். பேசுறதுலயே வந்து சமஸ்கிருதிலே பேசி இது பண்ணுவாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். கர்நாடகாலையும் இருக்கு ஒரு கிராமம் இருக்கு. எதுக்கு சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, அது போல நம்ம ஒரு சட்ட திட்டங்களை உருவாக்கணும். ஆனா இவங்க வந்து அந்த சட்டத்திட்டத்தை மீறுவாங்க. அசுர குணங்கள் உள்ளவங்க அந்த சட்டத்தை எந்த சட்டத்தையும் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அசுர இயல்பு உடையவர்கள் அடையும் விளக்கம் பாத்தீங்கன்னா, கவலைகள், தவறான எண்ணங்கள், குழப்பமற்ற மோகத்தின் விளையினால் சூழப்பட்ட புலனம்பத்தின் பலமாக பற்றுவதாகிவிடுவாங்க. நரகம் தான் முழுக்க முழுக்க அவங்களுக்கு, நரகம் தான் இதா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்கள் ஆசையுடன் ஹரே ஜாக்கிரதையாக. கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அந்த அந்த கிராமத்துல படிப்பு எல்லாம் எதுல படிப்பாங்க? சான்ஸ்கிரிட்டா, ஹிந்தியா? சான்ஸ்கிரிட் தான், சான்ஸ்கிரிட் தான். சான்ஸ்கிரிட். பகவத்கீதை இதெல்லாம் படிப்பாங்க இல்லையா பிரபுஜி? நான் சொல்ற கிராமம் பாத்தீங்கன்னா உழவூர் கிராமம் மாதாஜி. அதுல இருந்து 5 லட்சம் சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா 350 குடும்பம் தான் இருக்கு. 350 குடும்பம் இருக்கு அந்த கிராமத்துல. பாத்தீங்கன்னா அவ்வளவு சுகாதாரம். ரோடு போறது கூட கவர்மெண்ட் எதிர்பார்க்க மாட்டாங்க. கவர்மெண்ட் எதிர்பார்க்க சொந்த செலவு பண்ணுவாங்க. அந்த கிராம செலவு பண்றாங்க. வீட்டுங்களை பெயிண்ட் அடிக்கணும்னு வச்சுக்கோங்க. யார் வீட்டுல ஒரு மோசமான வீடுன்னா அந்த வீடு எல்லாம் சேர்ந்து கட்டி கொடுக்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து கட்டி கொடுக்குறாங்க அந்த வீட்டை. அந்த வீட்டுல ஒரு பையன் ரொம்ப மோசமா இருக்கன்னா அவனை கூப்பிட்டு எல்லாருமே ஊர் மக்களை கேட்டு இது பண்ணுவாங்க. ரோடு போறதுல இருந்து கவர்மெண்ட் வந்து ஒரு இது பண்ண மாட்டாங்க. கவர்மெண்ட் நிதி கொடுக்குறியா கொடு, நாங்க ரோடு போட்டுக்கிறோம், அவங்களே போட்டுப்பாங்க. நீர் வசதி எல்லாம் ஒரு ஒரு தெருவுக்கும் தொட்டி கட்டிக்கிறாங்க, வாட்டர் டேங்க் கட்டிக்கிறாங்க. ஒரு தெருவுக்குமே. அதுல அகர்கார் தெருவும் இருக்கு, எல்லா தெருவும் இருக்கு. எல்லா தெருவுக்கும் ஒரு டேங்க் இருக்கு. வாட்டர் ஸ்பெசிலிட்டி நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நீர் வளம் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு பண்ணியிருக்கிறாங்க. எல்லா மதத்தும் இருந்தாலும் எது யாருக்கு எந்த பிரச்சனை இல்லாம அவங்க பாட்டு ரொம்ப அழகா இது பண்றாங்க. அது போல நம்ம ஒரு கிராமம்னா எப்படி இருக்கணும்ன்றால் முன்வாதி. ஆனா எங்க வெளியே தெரியுதா பாத்தீங்களா? தெரியவே தெரியாது. அதை மறைச்சிடுறாங்க. இது மாதிரி இது மாதிரி சொல்லும் போதுதான் நமக்கு புரிய வருது. இந்த மாதிரி இப்ப நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல உள்ளது, வெஸ்ட் பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸ்கூலே வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் தான். அந்த அந்த கவர்மெண்ட் வந்து அந்த வேலையை பாராட்டலாம். ஏன்னா அந்த ஊர்ல எல்லாருமே வந்து இந்துஸ் தான். அந்த கிராமத்துல உள்ளவங்க எல்லாமே இந்துஸ் தான். வேற மதத்தோடு யாரும் கிடையாது. அதனால வந்து பெருவாதி அவங்கதான் இருக்கிறாங்க. இஸ்லாமியரோ இவங்களும் யாரும் கிடையாது அந்த கிராமத்துல. அது சின்ன கிராமம் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். நான் அந்த வீடியோட ஒரு வாட்டி நான் போட்டேன், நம்ம குரூப்ல போட்டேன், தமிழ் டீம் குரூப்ல ஒரு வாட்டி போட்டேன். அவங்க எல்லாமே பேசுறது எல்லாமே சரி சமஸ்கிருதம் தான் பேசுவாங்க. அந்த அம்மா புல்லுக்கட்டை தூக்கி தலைமை வைப்பாங்க, அது சமஸ்கிருதம் சொல்லுவாங்க. புல்லுக்கட்டை தூக்கி வச்சு அவர் பேசுறவரும் சமஸ்கிருதம் தான் பேசுவார், கந்த மொழி தான் பேசுவார். உங்கள் ஆசைகளிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். நிறைவேற்றினால் ஒன்றின் மேல் மற்றொன்று தோன்றி முடிவில்லாத சுயேட்சையில் கொண்டு போய் விட்டுவிடும். ஆசை, வேறொரு ஆசை, மற்றொரு ஆசை, அப்படியே ரொட்டேஷன் ஆயிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஆசை எப்பவுமே அப்படித்தானே, அது நிரந்தரம் கிடையாது இல்லையா? அது பாட்டு போயிட்டே இருக்கும், ஒரு முடிவில்லாம இடத்துல கொண்டு போயிட்டே இருக்கும். அதுவும் பாருங்க, பாசங்கத்தனமான இயல்பு பாருங்க. தனது சொந்த பலத்தின நம்பிக்கை, தன்னுடைய சொந்த பலத்தின் மேல் நம்பிக்கை இருப்பாங்க. தன்னையே அனைத்துக்குமே நினைத்துக் கொள்ளுதல். அப்போ யாருமே இல்ல, பகவான் கிடையாது, நமக்கு மேல ஒரு அப்பாற்பட்ட சக்தி இல்லைன்னு உணர்றாங்க அவங்க. அந்த மாதிரி தன்மையில அவங்க இருக்கிறாங்க. உணர்றத விட அந்த மாதிரி தன்மைக்கு அவங்க போயிடுறாங்க. செல்வம் மற்றும் பொய் கௌரவத்தினால் ஏமாற்றப்பட்டவர்கள், திமிர் பிடித்தவர்கள். எப்படின்னா அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லை, உரிய மரியாதையும் செலுத்துவதில்லை, பேரளவான மத சடங்குகளையும் யாகங்களையும் செய்கின்றன, சட்டத்தரைகளை மதிக்கிறது கிடையாது, சுயநலமாக அதாவது கடவுளை தயார் செய்கின்றனர். தேவையில்லாத இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம், சில பேர் வந்து கோவில்ல வந்து வீடு கட்டுவாங்க. ஒரு கிராமத்துல கோயில் கட்டுவாங்க. அந்த கோவில் கட்டிட்ட பிறகு அது முறைப்படி ஆகன விதிப்படி செய்யணும், இதுதான் இப்படி பண்ணணும்னு நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க, பண்ண மாட்டாங்க. ஆனா கோயில் பிரம்மாண்டமா கட்டி இருப்பாங்க. இப்ப சென்னையிலேயே பாத்தீங்கன்னா நான் இருக்கிற பக்கத்துலயே ஒரு கோவில் இருக்கு.
அம்மன் கோயில வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கட்சிக்காரங்க அந்த கோயில அவங்க கட்டினாங்க. இப்ப இருக்க கட்சிக்காரங்க விநாயகர் கோயில் கட்டியிருக்காங்க. விநாயகர் கோயில் இவங்க அவங்க வந்து அம்மன் கோயில் கட்டிட்டாங்க முன்னாடி இந்த ஆட்சியாளர்கள். இந்த 2 பேருக்குள்ளுமே போட்டி வந்துகிட்டே இருக்கும். 2 கோயிலும் ஒன்னாதான் கிடக்கும். தெய்வத்தை இந்த மாதிரி பிரிச்சு வச்சுக்கிறாங்க, கட்சி மூலியமா பிரிச்சு வச்சுக்கிறாங்க. அம்மன் கோயில வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் கூடு ஊத்தும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணுவாங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தி போச்சு. அப்ப நான் கோயில் அங்க இல்ல, நான் கோயில் இருந்தேன். நம்ம அப்போ அங்க மேங்களூர் போயிருந்தோம். பிரம்மாண்டம்னா அப்படி பிரம்மாண்டம். ஏன்னா இப்போ இருக்க கட்சிக்காரங்க இப்போ பிரசன்ட் இருக்காங்க அவங்க. அதனால ரொம்ப பிரம்மாண்டமா பண்றாங்க. பண்றது எல்லாமே அதர்ம செயல், கம்ப்ளீட் அதர்ம செயல். ஆகன விதிப்படி கிடையாது. சோ அந்த மாதிரி கடவுள் பேரை சொல்லி ஓட்ட வாங்கணும். அதே மாதிரி தவறா செயல்படுறாங்க இல்லைங்களா? இது எல்லாமே அசுர குணங்கள். அதே மாதிரி செல்வத்தையும் கௌரவத்தையும் கிருஷ்ணரது சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். இல்லை என்றால் அவை நம் நினைப்பதை விட அதிகமான தீங்கை விளைவிக்கும். இல்லைங்களா? இதுதானே உண்மை. எந்த செயல் இருந்தாலும் சரி பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படணும். இல்லைன்னா கண்டிப்பா நாம அதர்ம வழிதான் நம்ம போய் சேருவோம். இப்ப அதே மாதிரி இப்ப நம்ம வந்து இப்போ நம்ம இஸ்கான்ல வந்து இப்போ வந்து கூப்பிட்டுருக்காங்க. 14ஆம் தேதி நைட்டு நான் கிளம்புறோம். 17 சேர்ந்துரும். 18, 19 நிறைய மாதாஜி பிரபுஜி எல்லாம் வராங்க. எல்லாம் வயசுல உள்ளவங்க, 75 வயசு, 80 வயசு, 90 வயசு, இந்த மாதிரி மாதாஜி பிரபுஜி எல்லாம் வராங்க. எதுக்காக வராங்க? கடைசி காலகட்டம், அடுத்த பயணம் என்னால போக முடியுமோ முடியாதோ தெரியாது. ஆனா நான் கோவில்ல போய் சேவை பண்ணணும், ஏதாவது ஒரு கோயில சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு வடநாட்டுல இருந்து வராங்க. நிறைய பேர் வராங்க. அதுக்கான மீட்டிங் வந்து இப்ப போட போறாங்க. இப்ப எனக்கு மீட்டிங் வேற ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ் கிடையாது இன்னைக்கு மட்டும். அடுத்த கிளாஸ் கட் பண்ணியாச்சு. இப்ப மீட்டிங் இருக்கு. என்என்டி பிரபு கூப்பிட்டுருக்காரு. காலை மத்தியானம் போன் பண்ணாங்க. போன் பண்ணி சொன்னாங்க, தாரணேஷ் மாதாஜியும் போன் பண்ணி சொல்லியிருக்காங்க மீட்டிங் அட்டன் பண்ணுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பா பிரபு மாதாஜின்னு சொல்லியிருக்கிறேன். மீட்டிங் இருக்கு. எனக்கு முடிய போகுது, டைம் முடியுது, கிட்ட வருது. எனக்கு 8:15 நான் கிளம்பி ஆகணும். கிளாஸ் இதோடு நிறுத்திப்போம், இந்த ஸ்லோகத்தோடு நிறுத்திப்போம். அடுத்த ஸ்லோகமாக 18வது பதம் வந்து நாளைக்கு படிக்கலாம். ஓகேங்களா? மணி 8 போகுது. 8:15 அந்த கிளாஸ் இது பண்ணணும். நான் கொஞ்சம் வேலைலாம் இருக்கு, அதை எடுத்து வைக்கணும் எல்லாத்தையும். ஏன்னா நிறைய பேர் வராங்க, கிட்டத்தட்ட கணக்கில் அடங்காத பக்தர்கள் வராங்க. ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்ன மாதிரி நம்ம சேவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் நிற்கிறது. ஒரு மாதாஜி வரேன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அடுத்த பேட்ச் உள்ளவங்க நம்ம எல்லாம் 56வது பேட்ச், 57வது பேட்ச்ல உள்ள ஒரு மாதாஜி வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆந்திர பிரதேசத்துல இருந்து இருக்காங்க. நம்ம பேட்ச்ல இருந்தா யாரும் ட்ரை பண்ண. மணிகண்ட பிரபு வந்தாரு. ஆனா இப்போ அந்த இதுல ஜென்மாஷ்டமி மட்டும் வந்தாரு. ஆனா இந்த இதுல வர முடியல அவரால். நானும் கூப்பிடல. இந்த மாதிரி இருக்கு. யாராவது இஷ்டப்பட்டவங்க யாராவது வர முடியும்னு நினைச்சீங்கன்னா வாங்க. நான் கம்பல் பண்ணல, அது உங்களோட சாய்ஸ். இன்னும் டிக்கெட் கூட நான் போடல, இனிமேல் தான் போட போறேன். நாளைக்கு தான் போட போறேன். ஓகேங்களா? சரி, இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு 18வது பார்த்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? वांछा कल्पतराय कृपा सिंधु पद्मनाभं भावनीय विश्व नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्ण। डाउट केकलाम। हरे कृष्णा माताजी प्रभु।